செண்பகனூர் மியூசியம். பிரெட் ஆம்லேட். பிரெட் ஆம்லேட் ஆர்டர் பண்ணி அது கைக்கு வந்துருச்சு. நான் அதை வந்து சாப்பிட்டுட்டு அப்சர்வேட்ரி போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பக்கத்தில் தான் இருக்குது அப்சர்வேட்ரி. 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்களாமா, பார்க்கலாம். பின்னால் தெரியறது வந்து பூம்பாறை முருகன் கோயில். இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். உள்ளே போகலாமா அப்படின்னா டைம் இல்லை. சரி, அதை பார்ப்போம். இங்கே என்னமோ ஒரு தர்கா மாதிரி என்னமோ இருக்குது, அது என்னன்னு தெரியல. ஏதோ ஜனங்க அப்படியே வந்துட்டு போயிட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இது பூம்பாறை மன்னவனூர் ரோடு. ரைட் சைடு திரும்பினா கூக்கால் ஏரி, அது வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். பைன் ஃபாரஸ்ட் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது கொடைக்கானல்லேருந்து இங்கேயே ஒரு 4 இடம் ஊருக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரிலாம் இன்டீரியராக வரணும். வந்தால் தான் இந்த மாதிரி இடம்லாம் பார்க்க முடியும். இதெல்லாம் டீப் ஃபாரஸ்ட்டு, மரம் ஃபாரஸ்ட் எல்லாம் யூகலிப்டஸ்ஸு, ஊசி இலக்காடுன்னு சொல்கிறாங்களா, அது இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்ததும் தெரியும். இதெல்லாம் பார்க்குறதுக்காக வந்தேன் நான். ஜாக்கிரதையாக போ. பார்த்து போனா இந்த மாதிரி இடத்துல நிறுத்திட்டா பிரச்சனை கிடையாது. அவங்க பாட்டுக்கு ஒதுங்கி போயிடுவாங்க. நான் போயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு போனால் கொஞ்சம் பள்ளத்தில் விட்டு கிடக்க வேண்டியதுதான். பொறுமை மிக அவசியம். இதுதாங்க கூக்கால் ஏரி. இது ஒரு சில சீசனில் தாமரை பூ அத்தனை பூ பூத்துருக்குமாம்மா. இது தாமரை குளம் மாதிரி எல்லாம் சின்ன சின்ன மொக்குகள் இருக்குது, தாமரை மொக்குகள் இருக்குது. ஒரு சில சமயம் நல்லா பெரிய பெரிய பூவாக ஏரி பூரா அவ்வளோ அழகாக இருக்குன்றாங்க. இது அமைஞ்சிருக்கிற இடம் இங்கே ஒரு வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள், சின்னதாக. எவ்வளோ அமைதியாக இடம். இங்கே விவசாயம் பண்ணுறாங்க, கேரட்டு அது இது எல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. இவ்வளோ தூரம் வந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி டெய்லி அவங்களுக்கெல்லாம் பொழுது போகுதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஓகே, நாமளும் வந்தாச்சு, பார்த்தாச்சு. இது மன்னவனூர் ஏரி. இது தண்ணி இல்லை, ஏதோ டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் நல்லா மழை பெஞ்சிருந்ததுன்னா பசுமையான புல்வெளி சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து நெட்டில் சர்ச் பண்ணால் நல்ல பசுமையாக நல்லா தெரியும். அதையெல்லாம் வச்சு தான் மன்னவனூர் ஏரி அது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அங்கே நான் 5 பேர் போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒருத்தருக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. எனக்கும் கேக் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க முன்னால் போயிட்டுருக்காங்க, நான் பின்னால் போயிட்டுருக்கேன். எங்கே வந்தாலும் நமக்கு ஒரு நண்பர்கள் கிடச்சிட்றாங்க. இத்தனை வருஷம் இல்லாத நண்பர்கள் இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எப்படியோ டைம் பாஸிங் ஆகுது. இப்போ மணி 4:30. இங்கேருந்து கொடைக்கானல் ரூமுக்கு போகிறதுக்கு 30 கிலோமீட்டர் இருக்குது. எப்படியும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகிடும். ஏன்னா ரோடு வந்து சிங்கிள் ரோடு தான், ஹில்ஸ் ரோடு. ஜாக்கிரதை முள்ள நிதானமாக போனால் ஒரு 7 மணி சுமார், இப்போ 4:30, 5, 6 மணி சுமார் போயிட்டு அப்புறம் ரூமில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 7 மணிக்கு ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு வா அப்படின்னா வாங்கிட்டு வருவாங்க. சப்பாத்தி சொல்லலான் இருக்கேன், பார்ப்போம் என்ன வாங்கிட்டு வராங்க இருக்குன்னு தெரியல. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கலான் இருக்கேன். ஏதோ வைஃபை இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் அப்லோட் பண்ணி விடலாம், பார்ப்போம் எப்படின்னு. இந்த வீடியோ போக முடிச்சுக்கிறேன். அப்புறம் பின்னால் போய் எங்கள் ரூம் போய் எடுத்துக்கிறேன். ட்ரெக்கிங் செட்டுன்னு சொல்லிவிட்டு ஒரு ட்ரெக்கிங் கிளப் இருக்குது. அந்த ட்ரெக்கிங் கிளப் குரூப்பாருங்க தான் எல்லாம் வாலிபால் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வந்தாங்கன்னா அவங்க டூரிஸ்ட்டுங்களை ட்ரெக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க. அது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. ஜிப்லைனில் இருக்குது, ஆனால் இன்றைக்கி வந்து கூட்டம் இல்லாதனால அது ஆக்டிவிட்டீஸ் ஆக்ஷன் இல்லை. இங்கே ஃபுட் கோர்ட் அது எல்லாமே சிறப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. ஏதோ சுற்றுச்சூழல் பேரியக்கம் அப்படின்னு என்னமோ ஒரு பேர் போட்டிருந்தாங்க. அந்த அமைப்பு வந்து வனத்துறையின் கீழே வரும்னு நினைக்கிறேன். அந்த வனத்துறையினுடைய பராமரிப்பில் இந்த மன்னவனூர் ஏரி, என்ன சொல்லுவாங்க, மெடாசா புல்வெளி, அப்படி இங்கிலீஷில் மெடாஸா என்னமோ சொல்லுவாங்க. அது வந்து இங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மன்னவனூர் டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக ரொம்பவும் சிரத்தை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டு. பார்ப்போம், இல்லை இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் டெவலப் ஆனதுக்கப்புறம் ஏதாவது சந்தர்ப்பம் இருந்தால் வருவோம். கன்ஸ்ட்ரக்டட் வித் பிளாஸ்டிக் வேஸ்ட் பாட்டில். இங்கே காட்டுறேன் பாருங்கள், பிளாஸ்டிக் வேஸ்ட் பாட்டிலில் சிமெண்ட் ஃபில் பண்ணி கட்டுறாங்க. அப்படி ஒரு டெக்னாலஜி வந்து யாரோ ப்ராஜெக்ட் பண்ணாங்க, அது இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலில் வச்சு அது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டோம்னா நமக்கு ஹீட்டு வராதா, இல்லை சிமெண்ட் மிச்சமாகுமா, சுற்றுப்புற சூழல் வந்து பாதுகாக்கப்படுமா என்னங்கிறது தெரியல, பார்ப்போம். ஓகே, பாருங்கள், இது மாதிரி பச்சை பசேல்னு அந்த ஏரியா பூரா ஆச்சுன்னா எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். என்னமோ பண்ணிகிட்ருக்காங்க, பார்ப்போம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி புதன்கிழமை, கொடைக்கானல் 2வது நாள். இது வந்து நான் தங்கி இந்த ப்ராப்பர்ட்டி வர்ற வழி கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்குது. இப்படியே வந்து உள்ளே நுழைஞ்சோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி என்ட்ரன்ஸு.
நல்ல ப்ளசண்ட்டான இடத்துல அமைஞ்சிருக்கு. உள்ளே போய் ரூம் எல்லாமே காட்டுறேன். வர நம்ம வண்டி இங்கே நிற்கிது. புதன்கிழமைங்கிறனால இன்னும் கெஸ்ட்லாம் ஜாஸ்தி இல்லை. ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக booking.comல வந்து நான் புக் பண்ணேன். கரண்ட் இல்லை, அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே பூந்த உடனே ஹாலு, இங்கே இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு கிச்சன் செட்டப் வச்சுருக்காங்க. டிவி இருக்குது. அப்புறம் இது ஒரு ரூமு. இதில் 2 டபுள் பெட்ரூம் போட்டிருக்காங்க. இது பாத்ரூம், டாய்லெட்டு நீட் அண்ட் க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கரண்ட் இல்லாதனால இருட்டாக இருக்குது. இது நான் தங்கியிருந்த ரூமு. நீட்டாக இருக்குது. இது வந்து ஒரு ரூமு 1000 ருபீஸ், 2 பேருக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சிங்கிளாக புக் பண்ணனால எனக்கு 450 சார்ஜ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் அவுட்டரில் தான் வரணும், ஆனால் வந்து ப்ராப்பர்ட்டி நல்லாயிருக்கு, ப்ளசண்ட்டாக இருக்குது. காலையில் எழுந்திரிச்ச உடனே அருமையான ஒரு இது இருக்குது. நான் மொபைல் நம்பர் வந்து இதில் கொடுக்குறேன், வீடியோலேயே காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பேர், இது நம்பர், அவர் நோட் பண்ணிக்கோங்க. அவருடைய நேம் கார்த்திக். கூப்பிட்டு பேசி புக் பண்ணுறதுனா புக் பண்ணிக்கலாம். ஓகே, பார்ப்போம். ஃபோன் பண்ணுறேன், கண்டிப்பாக போகிறேன். ஓகே, தேங்க்யூ. இந்த வழி தான் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குங்க. கொஞ்சம் நிதானமாக போய் பழகிட்டோம்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்றதுக்கு ரொம்ப ஈஸி. ஆனால் ப்ராப்பர்ட்டி தனிமையாக ரொம்ப லோன்லியாக நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அநேகமாக ஒரு 40 பேர் தங்கக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த ப்ராப்பர்ட்டி. அப்புறம் இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, இதையும் பாருங்கள். எல்லாம் நல்ல ஹில்வியூ, ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த அளவுக்கு இங்கே இருக்குது. இதெல்லாம் ப்ராப்பர்ட்டி ஹவுசஸ். வீக் டே இருக்கிறதுனால இங்கே ரஷ் இல்லை. அது ஒருத்தர் 2 பேர் வந்துட்டுருக்காங்க, போயிட்டுருக்காங்க. அட்வென்ச்சர் ட்ரிப்பாக வரணுங்கிறவங்களுக்கு இதெல்லாம் நல்ல இடம். நம்ம மாதிரி பைக்கருங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி வெளியே போய்ட்டோம்னா இப்போ ரோட் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கெல்லாம் முடித்து இது பாரு, இந்த ரோடெல்லாம் நல்லா இருக்குது.
ஃபேமிலியாக வர்றதுக்கும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வர்றதுக்கும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய லோன்லி பிளேசஸ். சிட்டி க்ரௌடெல்லாம் எதுவுமே எல்லாமே நீட்டாக இருக்குது. எல்லாம் ப்ராப்பர்ட்டி டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. சிட்டி க்ரௌட் இருக்காது. இங்கேருந்து பார்த்தா லேக் வியூ. சூப்பராக இருக்குது. மெமரி கம்மியாக இருக்கனால கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். இது வானிலை ஆராய்ச்சி மையம் போகிற வழி. அது மேலே போயிட்டுருக்கேன். நேற்று வந்து பார்த்தேன், டைம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ பார்த்துட்டு ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு மேலே போய் எடுக்கிறேன்.